ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எல்எஸ்ஐ இப்ராஹிம். இன்றைக்கி நம்ம அமேசான்லேருந்து ஹெல்மெட் மொபைல் மவுண்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். நம்ம மோட்டோ விளாகிங் செட்டப் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கப்புறமா போயா பிராண்ட்லேருந்து ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம இது ஒரு ஃப்ரெண்டுக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இதையும் நம்ம சேர்த்து அன்பாக்ஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துருவோம். பாக்ஸ் பேக்கிங் நீட்டாகவே இருக்குது. இது வந்து ஹெல்மெட்டில் சின் மவுட்டில் மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஹோல்டர் வந்து இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு ஸ்க்ரூவில் வச்சு நம்ம டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை காட்டுறேன். மைக்கை நம்ம இப்போ எடுத்து பார்த்துருவோம். இது வந்து போயா பிராண்ட் மைக்கு. ஸோ இதில் வந்து இன்பில்ட் ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணி ஃபோனை கனெக்ட் பண்ணி செக் பண்ணலாம். ஸோ இதையும் நான் அன்பாக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இது பேக்கிங் நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு கவர் வச்சு கவருக்குள்ளே வச்சு கொடுத்துருக்காங்க. போயாவோட ஸ்டிக்கரிங் கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸ்ட்ரா அடாப்டர், இது வந்து நம்ம ஆம்பிளிஃபையர் ஸ்பீக்கரில் மாட்டிருக்கல எக்ஸ்ட்ரா அடாப்டர் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா அந்த ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க, பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு ஆன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஹலோ மைக் செக். இப்போ போயா மைக்கில் தான் பேசிகிட்டு இருக்கேன். இதோட வாய்ஸ் குவாலிட்டி உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம மொபைல் ஹோல்டரை இதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதில் ஃபோனை வச்சு ஒரு சின்ன டெஸ்ட் வீடியோ பண்ணி பார்த்துருவோம். இல்லை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, நம்ம போய் பார்ப்போம். ஸோ நம்ம இந்த ரோட்டில் மெதுவாக போவோம். ஃபோன் கீழே வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம்னால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செக் பண்ணி பார்த்துருவோமே. சின்ன மேடு ஏறி இறங்கிடுவோமா? ஓகே ஃபைன். இப்போ நான் வைசரை க்ளோஸ் பண்ணிவிட்டேன். வாய்ஸ் கிளியராக கேட்கும்னு நம்புகிறேன். ஸோ செக் பண்ணிடுவோம். உங்களுக்கு வாய்ஸ் எப்படி கேட்குன்னு நீங்கள் தான் இங்கே பார்த்து கமெண்ட் பண்ணணும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் கண்டிப்பாக எனக்கு தேவை. ஓகே, டெஸ்டிங் வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.